என்னது கனடால வீட்ல எந்த பக்கம் திரும்பினாலும் சவுண்டு கேக்குதா? ஆமாங்க. இங்க இருக்க வீடுகள் எல்லாமே மணல், ஜல்லி, சிமெண்ட் வச்சு கட்டுற வீடு கிடையாது. செங்கல் வச்சு கட்டுறது கிடையாது. எல்லாமே மரக்கட்டையில கட்டுற வீடுகள் தான். இங்க பாருங்க, தரைய தட்டினாலும் சரி, செவுர தட்டினாலும் சரி, ஒரே சவுண்டு தான் கேட்கும். டிஃப்ரெண்ட்டா கேட்கும். எல்லாமே வந்து மரக்கட்டையில கட்டுற வீடுகள் தான். இத வந்து நம்ம ஒரு புஷ்பின் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். புஷ்பின் வச்சு பிரஸ் பண்ணாலுமே இதுல வந்து அழகா ஓட்ட போட்டு உள்ள போகும். நான் என்னோட ஃபோட்டோ வந்து இந்த புஷ்பின் மூலமா உங்களுக்கு குத்தி காமிக்கிறேன் பாருங்க. இது சும்மா சட்டையில பின் போடுற மாதிரி தாங்க. வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டா அழகா போகும். உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ நீங்க வால்லயே மாட்டிக்கலாம். கிளாக் மாட்டிக்கலாம், ஃபோட்டோஸும் மாத்திக்கலாம். இதுதாங்க, இப்படிதாங்க இருக்கும். இங்க இருக்க வீடுகள் எல்லாமே மரக்கட்டையில தான் கட்டுவாங்க. அண்ட் ஆல்சோ யுஎஸ்லயும் சரி, வீடுகள் எல்லாமே மரக்கட்டையில தான் கட்டியிருப்பாங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.